ஸோ இதுக்கு இது பெஸ்ட்டு, இதுக்கு இது பெஸ்ட்டு, இது எல்லாத்தையும் விட இது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இது என்ன வித்யா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு மீடியம் ஸ்கேல், அதாவது ஸ்மால் ஸ்கேல் மீடியம் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க என்ன மாதிரியே அப்படிங்கிற பட்சத்தில் ப்ராடக்ட்லாம் எப்படி பேக் பண்ணுறது, எதை வச்சு பேக் பண்ணுறதுன்னு தெரியாது. ஃபஸ்ட்டு எனக்கும் வந்து சுத்தமாக தெரியல. நான் நிறைய பார்சல் வந்து என்னால் நிறைய பிரேக் ஆகிருக்குது. ஃபஸ்ட்டு தெர்மாக்கோல் வச்சு அனுப்பிச்சேன். கஸ்டமர் எல்லோரும் வந்து இது அனுப்பாதீங்க மேம், ஏன்னா இது எப்படின்னா இப்படி பறக்குது கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி அப்படின்ட்டாங்க. சரி அதையும் விட்டுட்டேன். இதை ரெண்டையும் வச்சு அனுப்பிச்சேன். அப்போவும் வந்து எனக்கு பார்சல் பிரேக் ஆச்சு. சரி ஓகே எல்லாத்தையும் விடலாம், கடைசியில் நம்ம நேச்சுரலாகவே போவோம் அப்படின்ட்டு இந்த பபிள் ட்ராப் ஒன்றை போட்டு, இந்த வக்கியப்புல், இது ஒன்றும் இல்லைங்க குப்பை கிடையாது, இந்த வக்கியப்புல்லை உள்ளே போட்டு நான் வந்து பார்சல் அனுப்பிச்சிட்ருக்கிறேன். இப்போ எனக்கு வந்து அந்த கம்ப்ளைண்ட் வந்து இல்லை, ரெடியூஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுதாங்க, இது எல்லா செயற்கை முறையை விட இந்த வக்கியப்புல் வந்துட்டு எனக்கு ரொம்ப யூஸ் ஆகுது. ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு வந்துட்டு பியூரான ஹனி வேணும்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.